ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் அன்பின் தேட சப்ஸ்கிரைபில் ரொம்ப பெரிய தேங்க்ஸுங்க. இன்றைக்கி ஸ்கூல் விட்டு வந்தோடனே ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணேன். அதனால் வீட்டில் எதுவும் ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணல. இருக்கவே இருக்குது நம்ம தாத்தாவோட கடை. ரொம்ப டேஸ்ட்டான உளுந்த வடையும் அதுக்கப்புறம் தான் பருப்பு வடை சட்னி. அவரோட ரொம்ப எங்களோட ஃபேவரட் சட்னி. அந்த உளுந்த வடை எவ்வளோ முருகலாக இருக்குங்கிறத நல்லா பாருங்களேன். அவ்வளோ மொறுன்னு சாஃப்டாக சூப்பராக இருந்ததுங்க. சரி, கடை வச்சிருங்கட்டையும் வாங்கினா தானே அவங்களுக்கும் கொஞ்சம் வியாபாரமாகும். அதனால் இன்றைக்கி தாத்தா கடையிலேருந்து வாங்கியிருக்கோம். இதான் இன்றைக்கி எங்களோட ஈவினிங் ஸ்நாக்ஸ். நம்ம சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.